Snowstorm. Video காட்டுங்க. எவ்வளவு ஜோரா வருது. Snowstorm. Do you want to see snowstorm? பாப்பரே. எதாடி பெங்கடா? நமக்குட்டி இருட்டா தெரியுது அது. Snowstorm. இப்படி நல்லா தெரியும். Heaviest snow in Denver. 16 inch. You are seeing from a bedroom. Tufan. Snow tufan இது? இவ்வளோ ஸ்பீடா வருது சொன்னா நம்ம இந்த வெதர்ல வெளியே போயிட்டு வந்தோம்ல அம்மா ஐஸ் மயம் அடியே மூஞ்சி மேல அடிக்குது ஏதோ திக்காகுது பார் திக்கா உள்ளது ஹாய் ஹாயா ஹாய் சுனோவா